ஒத்த காலில் தான் நிற்கிது, தலையை திருப்பி வச்சிட்டு இருக்கு. வாத்தா சூச்சி தான் வாங்குது. நம்ம இப்போ காலையிலே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ், அதாவது படகு இல்லத்துக்கு வந்திருக்கோம். ஸோ படகு இல்லம் அதாவது ஊட்டியில் இப்போதைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்கிறாப்புல இருக்குது. ஆனால் இது வரைக்கும் செம்ம கூலிங்கு, ஆனால் சரியான கூலிங். என்றைக்கும் இல்லாத அளவுக்கு ஊட்டியில் கூலிங் இருக்கிறாப்புல எனக்கு இருக்குது. செம்ம. இங்கெல்லாம் கார் பார்க்கிங்கு. ஸோ போட் ஹவுஸுக்கு என்ன டிக்கெட்டு, ஸோ எப்படியெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறலாம் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விளையாடுற அந்த இதெல்லாம் இருக்குது, இந்த கொலம்பஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ட்ராகனு, இந்த அப்புறம் என்னென்னமோ இங்கே விளையாட்டுலாம் இருக்குது. வேறு என்னென்ன இங்கே இருக்குது அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் டிக்கெட் வாங்குகிற இடம். ஓகேங்களா, டிக்கெட் ரேட்டு பார்த்துங்க. அடல்ட்ஸ் 15 ரூபா, ஸ்டில் கேமரா 30, வீடியோ கேமரா, அப்புறம் நுழைவாயில். ஓ, இங்கே உள்ளார போகிறதுக்கே ரேட் போல் இருக்குங்க. உள்ளார போய் போட் அப்புறம் எடுக்கிறதுக்கு அது தனி ரேட் போல் இருக்குது. ஸோ உள்ளார நுழையிறதுக்கு ரேட்டு. நம்ம இப்போ போட் ஹவுஸுக்கு போயிட்டுருக்கோம். அந்த டிக்கெட் நான் சொன்ன மாதிரி உள்ளார நுழைய டிக்கெட்டு. ஸோ அந்த டிக்கெட் நம்ம எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு போய் ஸோ நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தான் ஐ லவ் ஊட்டி. ஸோ இங்கே வந்து எவ்வளோ கட்டணம், என்னென்ன செலுத்துன்னு சொல்ல டீட்டெயில் இங்கே போட்டிருக்காங்க. நம்ம போட் ஹவுஸில் இப்போ இருக்கோம். இதுதான் அந்த அழகான போட் ஹவுஸ். நம்ம ஊட்டியிலே ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல். போட் அங்கே போயிட்டுருக்கு பாருங்க. ஆமாம், தூரத்துலனா நம்ம ஜூம் பண்ணி காமிச்சிக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, நம்மளும் இப்போ போட்டில் தான் போக போகிறோம். அது பார்த்தீங்கன்னா 2 பேர் பெடல் உள்ள போட்டு வந்து 250 ரூபா, அதுக்கு ஒரு டெபாசிட் அமௌண்ட் பண்ணணும். இது 4 பேர் போகிற பெடல் போட்டு அப்படின்னா உங்களுக்கு 350 ரூபா, அதுக்கு ஒரு டெபாசிட் அமௌண்ட் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளாரே பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் இருக்குது. ஸோ அந்த கடையெல்லாம் என்னென்ன விற்கிது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் காமிக்கிறேன். ஸோ இப்போ இங்கே கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா பக்காவான கிளைமேட்டாக இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் போட் ஹவுஸ் போகிறோம். ஸோ போட் ஹவுஸ் போயிட்டு அங்கே போட் ஹவுஸ் தான் வந்தாச்சு. ஸோ இப்போ போட்டில் போக போகிறோம். போட்டில் போயிட்டு அங்கே எப்படி அனுபவம் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஓகேங்களா? ஆமாம், நல்ல ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மன திருப்தி எங்களுக்கு இருக்கிற கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா சில் கிளைமேட் பக்கா. எனக்கு வாய்ஸ் எல்லாம் பாருங்க மாறி போச்சு. ஸோ என்ஜாய் பண்ணுறோம். ஸோ உங்கள் இந்த வீடியோ மூலமாக நீங்களே என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ போட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்ம போட்டில் போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஜாக்கெட் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிக்கணும். ஸோ யாருக்கு என்ன மாதிரி ஜாக்கெட் வேணும் அப்படிங்கிறத நம்ம கலெக்ட் பண்ணி, ஏன்னா சேஃப்டி முக்கியமில்ல. சப்போஸ் ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் அப்படின்னா நமக்கு ஜாக்கெட் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக ஜாக்கெட் நம்ம எடுக்கிறோம், நமக்கு தேவையான ஜாக்கெட். ஸோ இப்போ நம்ம வந்து ஜாக்கெட்லாம் போட்டு ரெடி ஆகிட்டோம். நம்ம இப்போ நம்ம போட்டில் போகிறது தான். ஸோ போட்டில் போயிட்டு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, போட்டில் போக போகிறோம். அதுக்கான க்யூவில் இப்போ நின்றுட்டுருக்கோம். ஸோ அந்த க்யூவில் போயிட்டு ஒவ்வொருத்தங்களா வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கிற போட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. இதை பாருங்கள், இப்போ ஏறுறாங்க பாருங்கள். பிடிக்கவே இல்லை. நீங்கள் உட்காந்துருக்கீங்க. நம்ம இப்போ போட்டில் போயிட்டுருக்கோம். சரியான கிளைமேட்டு பக்காவாக இருக்குது. சரியான இதான் ஸ்டேரி ஓட்டுறதுக்கு. ஆனால் எப்படி இருக்குது போட்டில் போகிறது? நல்லா இருக்குமா உங்களுக்கு? தண்ணி சூப்பராக இருக்குமா? அந்த இடத்துல இருக்காங்க. நம்ம போஸ்ட்டு அந்த கரையில் நம்ம சுற்ற போகிறோம். கரெக்டாக ரீச் ஆகிறோம். அங்கே பால் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் அங்கே போகாது. கிளம்பி சாரி பயப்படாதீங்க.
எங்க போட் வந்து கிராஷ் ஆயிடுச்சு. ஓகே ஓகே சாரி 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 சாரி. யாருமே துணை கிடையாது. அப்ப ப்ராப்ளம் இல்ல. எங்க போட் வந்து கிராஷ் ஆயிடுச்சுங்க. அவங்க போட்ல வந்து மோதிடுச்சு. நல்ல வேலை ஒன்றும் ஆகல. இங்க நல்லா சேஃப்டியான ப்ரொடெக்ஷன்ல தாங்க இருக்கு. அது எதுவும் ப்ராப்ளம்லாம் கிடையாது. ஆனா என் பார்ட்னர் மூச்சு திணற பெடல் மிதிச்சிட்டு இருக்காங்க. இதான் பெடல் மிதிக்கிறது. கால் வலிக்குதா? அரை மணி நேரம் டைம். ஓகேங்களா? அரை மணி நேரத்துக்கு மேலே நம்ம இருக்கலாம். இருந்தோம்னா டபுள் சார்ஜ் ஆகுது. வேற ஒன்றும் கிடையாது. செம கிளைமேட்டுனா சரியான கிளைமேட்டா இருக்கு. மிதிக்கிறது தான் மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. ஏன்னா ஆக்சிஜன் சப்ளை வேற ரொம்ப கம்மியா இருக்கிறாப்ல இருக்கு. கூலிங் எஃபெக்ட்டுக்கு ஒத்துறாரு. கூலிங் எஃபெக்ட் இருக்காது. அதனால மூச்சு வாங்குது. ஏற்கனவே நமக்கு வேற உடம்பு சரியில்லாம இருக்கு. அதனால மூச்சு வாங்குது. இட்ஸ் ஓகே. அந்த இலையிட்ட போகிறோம் பாருங்க. இப்போ என் பார்ட்னரோட தலையில இருந்து இலையெல்லாம் மோத போகுது. எப்படி இது மலை சுண்டக்காவாங்க. இங்க வந்து பறிக்கலாமான்னு கேக்குதுங்க. இதெல்லாம் என்னத்த சொல்றது. அந்த கப்பலுக்கு ஸ்பெஷலா கொடுத்துருக்காங்க. வாத்து போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு சாதா போட்டு கொடுத்துருக்காங்க. கப்புள்ஸ்க்குன்னு வாத்து போட்டு கொடுக்குறாங்க. நாங்களும் தான் கப்புள்ஸ். நானே 2 பேருக்கு. ஆமா, இங்க 2 கிழட வேற கூட்டு வந்துட்டோம். அது அவங்களே சொல்லிக்கிறாங்க. பார்த்துக்கங்க. பெருந்தன்மை தான், ஒரு பெருந்தன்மை தான். நீங்க கேட்டுக்கங்க. இங்க ஊட்டியோட சீனியர்ஸ் இங்க இருந்து பார்க்கும்போது ஆகா அருமை. ஆகா இங்கே காமிக்கிறேன். இங்க பாருங்க. என்ன பறவைன்னு தெரியல. தூங்கிட்டு பறவை கிட்டக்க போறோம். என்ன பறவை இது? இல்லை தலையை திருப்பி வச்சு தூங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம வர்றது தெரியாம. வாவ், என்ன பறவை இது? அது ஒத்த காலில் தான் நிக்குது. அதை நோட் பண்ணுங்களேன். ஒத்த காலில் தான் நிக்குது. தலையை திருப்பி வச்சிட்டு இருக்கு. வாத்தா அழகா இருக்கு. வா சூப்பர். அடடா அருமை. கலரும் டிஃப்ரெண்டா இருக்கு. அருமையா இருக்குங்க. இதுக்கு தான் இந்த கரையோரத்தில் வரணுங்கிறது. சில பேர்லாம் போட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம் சென்ட்ரலே சுற்றிட்டு இருப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி சில பார்ட்டிஸ்லாம் சென்ட்ரலே சுற்றும். இந்த கரையோரத்தில் வந்து பார்த்தா தான் அவ்வளோ அழகாக இருக்கும். சில சீனியர்ஸ் பார்க்கலாம். சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் முதல்ல கூட பார்க்கலாம். சும்மா சொன்னீங்க. முதலெல்லாம் கிடையாது. ஸோ இங்கே 2 காலில் நிற்கிது பாருங்க. இந்த குருவி அழகாக வாலாட்டிட்டு இந்த பறவைகள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சிகளாக இருக்கு. டைம் பார்த்துக்கோங்க. நான் திரும்பி ரிட்டர்ன் வாத்து நிறைய அழகான வாத்துக்கள்லாம் போகுது. எங்கே இவ்வளோ ஸ்பீடாக போகிறீங்க? என்னடா நவரவே மாட்டேங்குது எங்களுக்கு. ஓகேவா? நகரவே மாட்டேங்குதுப்பா. என்னடா அடிக்கிறது? எங்கிருந்து சவுண்ட் ஒன்று தெரியல. சூப்பராக இருக்கு. மூச்சு தான் வாங்குது. பழக்கத்தில் மூச்சு வாங்குது. கூலிங் அதுக்கும் ஆக்சிஜன் லெவல் இல்லை அப்படின்னாக்கா மூச்சு ஓவராக வாங்குது. வந்தாச்சு வந்தாச்சு. பேசல. ஸோ போர்டு ஹவுஸ் முடிஞ்சாச்சு. ஸோ அடுத்து எங்கே போகிறோமோ அங்கே போகணும்.
இங்கே குழந்தைகள் விளையாடுறதுக்கான எல்லா கேம்ஸும் இங்கே இருக்குது. இப்போ நம்ம வெளியில் போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி கார்டன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிளான்ட் எது வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஊட்டி ரோஸ் அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு.